ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 நாட்டோடைய திங்ஸ்ல எந்த நாட்டோடைய திங்ஸ் இந்த ஒரு மிஷினோட ப்ரெஷர் தாங்குதுன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா சவுத் கொரியால இருந்து ஒரு பாலை வைக்கிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா நசுங்கிருது. ஸோ அடுத்தது ரஷ்யால இருந்து 3 பால் வைக்கிறாங்க. ஸோ அதுமே ரொம்பவே நசுங்கிருது. ஸோ ஜப்பான் நாட்டுல இருந்து ஒரு கிறிஸ்டலை வைக்கிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா சுக்குநூறா உடஞ்சிருது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரஷ்யால இருந்து நிறைய பால்ஸ் வைக்கிறாங்க. அதுவுமே உடஞ்சிருது. அடுத்தது இந்தியன் கண்ட்ரி என்ன பண்ணுச்சுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்க இந்தியால இருந்து பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் ஐ லவ் இந்தியான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்தியன் கண்ட்ரியோட அந்த ஒரு பால் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருச்சு.